பார்க்குற எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குன்னூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் வந்திருக்கோம். ஏன் குன்னூர் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா இப்போது ஜெகரண்டா ஃப்ளவர்ஸ் எல்லா இடத்துலையும் ப்ளூம் ஆகிட்டு இருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சரி, நாங்களே இதை விசிட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக குன்னூர் ரயில்வே ஸ்டேஷன் அதுக்காக நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். நீங்கள் ஊட்டிக்கு விசிட் பண்ண வந்தீங்கன்னா இந்த வழியாக போகும்போது கண்டிப்பாக ரயில்வே ஸ்டேஷனை வந்து விசிட் பண்ணுங்கள்.